Hi, hello buddies. Now I'm going grade 4 from Prim Buds Garden School. This is message from Savitri by Harbindu. In a profound existence beyond Earth's parent or kin to our idea and dream, space is a vast experiment of the soul in an immaterial substance, linked to us in a deep oneness of all things that are the universe of the unknown arose. Thank you. Bye. Hello buddies, now RJ Ignisha, grade 5B from Prim Buds Garden. Today's Karmyogi Appa message: your depths think or feel. Eliminate both before offering gratitude to her. Otherwise, it will be from the surface. Deep feeling or thinking alone can give place to deeply felt gratitude. Thank you. Bye. ஹாய் buddies, வெல்கம் பேக் டு பிஜி பாட்காஸ்ட் டெக் படி ஷோக்காக நான் உங்கள் அஜய் விஷால், கிரேட் 5B. சதர்ன் ரயில்வே இப்போ புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? ட்ரெயினில் போகும்போது நம்ம ஒரு சில பேரை பார்த்துருப்போம். வரப்போல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காக இடம் பிடிக்கிறேன்னு சீட்டில் கர்ச்சிப் போடுறது, செருப்பு போடுறதுன்னு இருப்பாங்க. இனிமே இது போல் சக பயணிகளை தொந்தரவு செய்கிற மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்காக சதர்ன் ரயில்வே ஒரு 4 ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ரூல் நம்பர் 1, காலியாக இருக்கிற ட்ரெயின் சீட் மேலே காலை நீட்டி வைக்கக்கூடாது. ரூல் நம்பர் 2, சீட்டில் பேக்கோ இல்லை கர்ச்சீஃபோ போட்டு ஆக்குபை பண்ணக்கூடாது. ரூல் நம்பர் 3, ட்ரெயின் ஜங்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னாடி ரன்னிங்லேயே ட்ரெயினில் ஏறி சீட் பிடிக்கக்கூடாது. ரூல் நம்பர் 4, ட்ரெயின் வாசலில் நிற்கவோ உட்காரவோ மூட்டைகள் வச்சு டிராவல் பண்ணவோ கூடாது. இதையும் மீறி இப்படி பண்ணால் இந்தியன் ரயில்வே சட்டத்தின்படி தண்டனைகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சட்டங்கள் பீக் ஹவரில் டிராவல் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ரயில்வே. நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. பாய்.